Hi friends, welcome to வீட்டு சமையல். இன்னைக்கு நம்ம பண்ண போற டிஷ் சிக்கன் சுக்கா. அதுக்கு தேவையான பொருட்கள் 4 நறுக்கிய வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, மிளகு 3 டீஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், ஒரு பட்டை, 4 கிராம்பு, கொஞ்சமாக கடல்பாசி, 1 டீஸ்பூன் தனியா, 5 காஞ்ச மிளகாய், தேவையான அளவு எண்ணெய், 600 கிராம் சிக்கன் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எடுத்துப்போம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம வச்சுருக்க மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கடல் பாசி, 4 கிராம்பு, மிளகாய் தனியா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குனா போதும். மசாலா பொருட்கள் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. அது வதங்கினதும் ஒரு நல்ல வாசனை வரும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். முடிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு சூடு ஆறுனதும் அரைச்சிடலாம். இந்த பேஸ்ட்டு தான் நம்ம சிக்கனுக்கு மேரினேட் பண்ண யூஸ் பண்ண போகிறோம். அதே கடாயில் ஒரு குறிக்கரண்டி எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு இனுக்கு கருவேப்பிலை, நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். நம்ம வறுத்து வச்ச மசாலா பொருட்களை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். பேஸ்ட் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ இந்த மசாலா பொருட்களை நம்ம சிக்கன் கூட சேர்த்து மேரினேட் பண்ணுறதுக்காக அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மசாலா பேஸ்ட்டை நல்லா சிக்கனில் சேர்த்துருங்க. அதோட சிக்கனுக்கு தேவையான உப்பையும் தேவையானது சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து சிக்கனில் நல்லா படுற மாதிரி நல்லா விரசிடுங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஊறணும். ரெஃப்ரிஜரேட் பண்ண தேவையில்லை, நம்ம அப்படியே ஊற வச்சா போதும். நல்லா ஊறிடுச்சு. இந்த சிக்கனை நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தோடு சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா பொன்னிறமாக இருக்குது. இதோடு நான் சிக்கன் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம தண்ணி சேர்க்காம தான் வேக வைக்க போகிறோம் சிக்கனை. அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எண்ணெயிலே குக் ஆகிடும். சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வர தண்ணியிலேயே நல்லா சிக்கன் குக் ஆகிடும். தண்ணி நீங்கள் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், சிக்கன் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணியில் நல்லா சிக்கன் வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, சிக்கன் சுக்கா ரெடி. அது கார்னிஷும் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.